வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பிஎஸ்என்எல் ஆஃபீஸோடைய கார்டனை தான் சுற்றி பார்க்க போகிறோம். நிறைய மரங்கள், நிறைய செடிகள் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த செடி வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஐ திங்க் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒயிட் கலரில் ஒரு பூ இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய மரம் இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கவே. ஸோ இங்கே பாருங்கள், குட்டி குட்டி செடியெல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ தான் அது வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது முல்லைப்பூ மாதிரியே இருக்குது, ஆனால் முல்லைப்பூ கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், இது வந்து முல்லைப்பூ மாதிரி தான் இருக்குது. தோற்றத்தில் அப்படி தான் தெரியுது, ஆனால் முல்லைப்பூ இல்லை. இந்த செடியை பார்த்தீங்கனாலே அது தெரியும். ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சைடில் பார்க்கலாம், இங்கேயும் வந்து அழகுக்காக நிறைய செடிகள்லாம் இந்த ஓரங்கள்லேயும் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே ஒரு மரம் பாருங்கள். இந்த மரத்தில் அழகான ஒரு மஞ்சள் நிற பூக்கள் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஆஃபீஸை சுற்றி நிறைய செடிகள், மரங்கள் ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா இருக்குதுங்க. அட்மாஸ்பியர் சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் வாய்ப்பு கிடச்சிச்சின்னா பாருங்கள். தேங்க்யூ.